இது வந்து ஸ்பின் வீல். ஏதோ ஒரு வீ அதுக்குள்ள போ. அந்த வீ தான். ஓகே, ஒண்ணு இல்ல, நீங்க சுத்தி விடுறீங்க. இது எதுலயா ஒண்ணு வந்து நிக்கும் தெரியுமா? அதுக்கே தான் அப்படி நீங்க பண்ணி காமிக்கிறோம். சுத்துறீங்களா? மெதுவா சுத்துறோம். மெதுவா தான் சுத்துவேன். நான் பாக்குறதுக்கு தான் அப்படி மெதுவா தான் சுத்துவேன். இல்ல, வீஸ் நிறைய போட்டுருக்கோம். ஓகேவா? சீக்கிரம் நின்னு தொலைதா பாரு. அதான் நான் சொன்னேன், வீஸ் போட்டுருக்கோம், மெதுவா சுத்துங்கன்னு. சரி, ஆங்கர், கிரை, இது ரெண்டுல என்ன வேணும்? கோவமா அழுகையா? எது உங்களுக்கு வேணும்? நான் நிறைய அழுதுட்டேன், அதனால கோவம். ஓகேவா? சோ கோவத்துக்கு என்ன இது பண்ணிட்டாங்கன்னா, சரியா சமைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புகழை இப்ப திட்டணும். நான் தான் புகழ்னு வச்சுக்கோங்க. இல்ல எரும மாட, கத்திரிக்காய் வெங்காயத்துல எப்படி வெட்டணும்னு தெரியுமா உனக்கு? ஒன்னால என் சமையல் இப்படி பாலா போயிடுச்சு. இப்ப நான் வந்து நான் சமைச்சுதான் பாலா போயிடுச்சு. ஆமா, குக் வித் கோமாளில எனக்கு டைட்டில் வின்னர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதுல போய் மண்ணலி போட்டுட்டே பாவி. உனக்கு கொஞ்சம் கூட இப்ப மனசாட்சியே இல்ல. எனக்கு மனசாட்சியே கிடையாது. உனக்கு பொம்பளை பிள்ளைல சைட் அடிக்கணும்னா வீட்டுல போய் உட்கார்ந்து அடிச்சுக்கிட்டு, இங்க வந்து தொழில் செய்யற இடத்துக்குள்ள சைட் அடிச்சுக்கிட்டு இப்ப தக்காளியை வீணு பண்ணி விட்டுட்டியே எனக்கு. சரி, இப்ப நம்ம என்ன குழம்பு வச்சு குழம்பு பேர் சொல்லுங்க பாப்போம். சிரிக்க கூடாது. நீ என்ன சிரிப்பு காட்டினா நான் சிரிச்சிருவேன்னு நினைச்சியா? இல்லக்கா, அத கெடுத்தேன்னு நான் சொன்னீங்கல்ல. அது என்ன குழம்பு பேர் சொல்லுங்க. அது என்ன குழம்புன்னு குழம்புக்கு தெரியும் போதும். கார குழம்புக்கே ஏன்டா பருப்பு கடன் கேட்டீங்க நீங்க? அதெல்லாம் வெளியில சொல்லாதல. என் சமையல் இப்ப பாலா பண்ணதுக்கு எனக்கு வழி சொல்றியா இல்லையால? சரி, நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணா இத நான் சரி பண்ண முடியும் சொல்லுங்க. நீயே சமையல பண்ணி கொடுத்துரு. அது சரி, அத சொல்லுங்க. இப்போ ஏதா டாஸ்க் சொல்லும்போது ஓடி போறது, என்னைய சமைக்க சொல்றது, அப்ப நீங்க எதுக்கு? நான் வந்து சும்மா வேடிக்கை பார்ப்பேன். எல்லாரும் எப்படி நல்லா சமைக்கிறாங்களா, நல்லா காமெடி பண்றாங்களான்னு நின்னு பார்ப்பேன். அதுக்கு தான் என்னைய கூப்பிட்டுருக்கு. ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகேவா? இப்போ என்ன அப்படின்னா, இப்போ 2 டாஸ்கையுமே நீங்க பண்ணிட்டீங்கல்ல, அதனால நீங்க வந்து எனக்கு ஏதாவது டேர் கொடுக்கலாம். அப்படின்னா டேர்னா என்ன சொன்னா, எனக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கலாம். இத பண்ணு அப்படி சொன்னா நான் பண்ணுவேன். நான் வந்து தண்டனை. ஆமா, எனக்கு சரி, எனக்கு வந்து அது பேர் என்னது, இப்போ புதுசா ஒண்ணு வந்திருக்கு. அதுக்கு பேர் என்னன்னா சிக்கன் எல்லாம், அதுல சிக்கன் சவர்மா, அதை நீ வாங்கி கொடுக்கணும். அதுதான் உன் தண்டனை. அதுதான் வேணும். அது ஒரே ஒரு தடவை ஒரு இடத்துல ஒரு தம்பி வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அதை சாப்பிடணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். சரியான இடத்துல அது கிடைக்க மாட்டேங்குது. இப்ப நீ தண்டனை கொடுக்கணும்னு சொன்னா, அதான் ஒரு தண்டனை. ஒரு 50 ரூபாயா 100 ரூபாயா அதை ஒண்ணு வாங்கி கொடுத்துரு. இது வரைக்கும் வந்தவங்க எல்லாம் என்னை அங்க பிரதேசம் பண்ணி உக்கி போடு குட்டிக்கர் நாட்டிலாம் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த தண்டனை இருக்கு தெரியுமாக்கா, ரொம்ப புதுசுக்கா. அப்படியா? சவர்மா உங்களுக்கு வேணும் அவ்வளவுதான். சவர்மா ரெடி பண்ணி வச்சிடறாங்க. இதெல்லாம் உண்மையிலே ரெடி பண்ணி தாரியலா? நாங்க வாக்கிட்டு வர மாட்டோம் தெரியும்ல. அப்போ ஒவ்வொரு இடத்துல ஒண்ணுதான் இல்ல, இங்க ஒண்ணு மாதிரி, அப்புறம் அந்த இடம்லாம் போகும்போது ஒரு தண்டனை கொடுக்கணும்ல நான் உனக்கு. பட்ஜெட் எவ்வளவு வாங்கியிருக்கேன்? சரி, ஓகே ஓகே. சரி, ஒரு क्वेश्चन. இப்போ நம்ம குக் வித் கோமாளி இருக்குல்ல, வந்ததுக்கு அப்புறமா உங்க லைஃப் எவ்வளவு மாறி இருக்கு, என்னென்ன விஷயங்கள் நடந்துருக்கு? ஏன்னா இப்போ நிறைய படங்கள்ல இருந்து ஃபோன் வருது. இவ்வளவு நாள் படங்கள்ல நம்ம பண்ணும்போது ஒரு அழுகாச்சி அம்மா, அழுகாச்சி அக்கா, இதெல்லாம் தாண்டி இப்போ வந்து நகைச்சுவை கதாபாத்திரங்களுக்கு நிறைய கேட்குறாங்க. அது வந்து எனக்கு இந்த குக் வித் கோமாளியால கிடைச்ச ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் விஜய் டிவில வந்து போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க யாரையாவது செல்ல பிள்ளை, நீ எங்க வீட்டு பிள்ளை அப்படின்னு சொன்னா எல்லாரும் பெரிய ஆளாயிடுறாவ. இப்போ கொஞ்சம் எனக்கு வந்து என்னைய செல்ல பிள்ளை தங்க பிள்ளைன்னு வளர்த்து விடுறது என் கண்ணுக்கு தெரியுது. விஜய் டிவிக்கு நன்றி. அவைய மூலியமா இப்ப அடுத்த லெவலுக்கு போறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சூப்பர் சூப்பர். அப்படி அட்டரம் போலாமா? போகலாம். இதுதான் வந்து டைஸ் ரவுண்ட், தாய பாஸ்னு வெச்சுக்கோங்க. சோ ஏன்ட்ட ஒன்னு இருக்கு, உங்கள்ட்ட ஒன்னு இருக்கு. ஆமா, இது ரெண்டே உருட்டி விடுவோம். ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ், ஒரு வாக்கியம் வரும். அப்படியே அது உங்க லைஃப்ல நடந்துருந்தா நீங்க எனக்கு சொல்லணும். ஓகேவா? சரி சரி, போலாமா? 1 2 3 போடுங்க போடுங்க. இப்படியே சும்மா போட்டுக்கலாமா? ரொமான்டிக் கிஸ்லாம் நமக்கு தேவையில்லாத. வேண்டாம். எங்க வீட்டுக்காரர் சும்மாவே ரொம்ப ரொமான்டிக். முதல்ல கல்யாணம் புதுசுல எங்க வீட்டுக்கார வீட்டை, ஏங்க நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன் அப்படின்னு. அப்படியாம்மா டான்ஸ் ஆடு அப்படின்னாரு. உடனே நான் வந்து பொத்தி வச்ச மல்லிகை மட்டும் ரியாக்ஷன்லாம் பண்ணி முடிச்சுட்டு, மாமா நான் எப்படி மாமா ஆடினேன்னு, ஏம்மா நீ டான்ஸ் ஆடுவேன், அது எப்போ ஆடுவேன் அண்ணன் வீட்டுக்காருக்கு தெரிஞ்சிச்சு. அவருக்கு தெரிஞ்ச ரொமான்டிக் அவ்வளவுதான். அதனால அந்த ரொமான்டிக் கிஸ்ஸுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாது. அடுத்து போலாம். 1 2 3 போடுங்க.
அன்எக்ஸ்பெக்டட் gift, அதாவது எதிர்பார்க்காத gift உங்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது கிடைச்சிருக்கா? ஒண்ணுமே கிடைச்சது இல்ல தம்பி, எனக்கு யாருமே gift கொடுத்ததே கிடையாது. சவர்மா சொல்லிருக்கேன், என்ன நினைக்கிறீங்க நீங்க? அதை விட பெரிய gift தேவையா உங்களுக்கு? அதாவது எனக்கு என் பிறந்த நாளை வந்து எல்லாரும் போய் கேக் வெட்டி ஹாப்பி பர்த்டே டு யூன்னு வெட்டி கொண்டாடுறாங்க. அப்படி கொண்டாடணும்னு எனக்கும் ரொம்ப நாள் ஆசை. அவர்கிட்ட இன்ன வரைக்கும் எனக்கு ஆசை, என் பிறந்த நாளுக்கு அவர் ஏதாவது வாங்கி கொடுக்கணும். இன்ன வரைக்கும் அவரு கேட்டா உடனே சொல்லுவாரு, இந்த அவர் சொல்றதை கேட்டா உனக்கு பிறந்த நாள் கல்யாண நாள் கொண்டாடணுன்ற ஆசையே போயிரும். அவர்கிட்ட நான் கேட்கவே மாட்டேன்ப்பா. நம்ம கேட்போம், சொல்லுங்க உங்க பிறந்த நாள் இன்னைக்கு, கல்யாண நாள் இன்னைக்கு, என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்க. கல்யாண நாள் வந்து எனக்கு ஞாபகம் இல்லை. சூர்யா ஜோதிகா கல்யாணம் முடிச்சாங்களா, அதுக்கு ஒரு நாள் முன்னாடியோ பின்னாடியோ எங்களுக்கு கல்யாணம். செப்டம்பர் 10 இருக்கலாம். சீக்கிரம் அதான் எங்க கல்யாண நாள். பிறந்த நாள் வந்து எனக்கு வந்து 15/11/1982. நவம்பர் 15. ஆமா. ஓகேவா, இது ரெண்டும் உங்களுக்கு கேக் வேணும். அப்ப நீ எனக்கு கேக் கொடுக்க போறியா? பிறந்த நாளுக்கு நான் கேக் வெட்டிடுவேன். ஓகேவா, கல்யாண நாளுக்கு இந்த வீடியோ அண்ணன் பார்த்தானா கண்டிப்பா கேக் வெட்டுவாங்க. அப்படியா? என் வீட்டுக்காரரியா அண்ணன் வெட்டிட்டாளா? Watch it only on BSLU.